ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். என் ஒய்ஃப் ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு மேரேஜ் ஆகி ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு நான் இதை கிஃப்ட் பண்ணேன். லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொன்னான். அதுக்காண்டி நான் இதை கிஃப்ட் பண்ணேன். கிஃப்ட் பண்ணதுக்கு இப்போ வந்தவுடனே இதுக்கு பேர் வச்சுருக்கா. க்ரீனுக்கு வந்து என்ன பாப்பா வச்சுருக்கா? பூவா? க்ரீனுக்கு வந்து சிக்கு, ஒயிட்டுக்கு வந்து கொக்குன்னு பேர் வச்சுருக்கா. இதுக்கு வந்து நம்ம என்னென்ன சாப்பாடு போடணும்னு எனக்கு சரியாக தெரியல. எனக்கு தெரிஞ்சது ரெண்டு ஒன்று வந்து தினையும் தண்ணி வைக்கணும். ப்ளஸ் இது என்னன்னு தெரியல, இது பெட் ஷாப்பில் கொடுத்தாங்க. இது ரொம்ப பழசாக இருக்குது, அது சாப்பிட மாட்டேங்குது. இது ரொம்ப பழசாக இருக்குது, அதனால் அது சாப்பிட மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. ஆனால் இது ரொம்ப ஓல்டுன்னு தான் எனக்கும் தோணுது. ரொம்ப இதாக இருக்குது, சுத்தமாக இது சாப்பிட மாட்டேங்குது. நான் அதுவும் வாங்கணும். ப்ளஸ் எனக்கு அதுக்கு ஒரு நேமும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போது குக்கு வந்து ஜிக்குவை துரத்தும், ஓடி விளாண்டுட்ருக்கோம். அப்போ அந்த கம்பு வந்து ஆஃப்டர்நூன் இங்கே வச்சுருந்தோம். இங்கே வச்சுருந்தப்போ ரெண்டும் நல்லா ஜாலியாக ஓடி விளாண்டுருந்துச்சு. ஜிக்கு வந்து குக்குவை துரத்தும் போது குக்கு இதுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டான். கம்பு இங்கே இருக்கும்போது சின்ன கேப்பு தானே இருக்கும், ஒன்று தான் உள்ளே போக முடியும். அதனால் நான் அதை பார்த்துட்டு, இந்த 2 டேஸ்க்கு முன்னாடி இது நடந்தது, அதை பார்த்துட்டு நான் வந்து இதுக்கு ஏதாச்சும் விளையாடுறதுக்கு ஏதாச்சும் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டப்பா இங்கே வச்சேன். ஆனால் இந்த 2 டேஸுமே ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா 2 விளையாடும் போது இது குக்கு வந்து ஜிக்குவை துரத்தும், ஜிக்கு வந்து குக்குவை துரத்தும் போது 2ல் ஏதோ ஒன்று இதுக்குள்ளே வந்து உட்காந்துக்குது. இதுக்குள்ளே உட்காந்து ஒடிஞ்சிக்குது. இது கீழே ஒன்று தேடுற மாதிரி கொஞ்சம் ஆக்ஷன் விடுது. அது உங்களுக்கு நான் ஒரு வீடியோவில் எடுத்து கண்டிப்பாக போடுறேன். இதுக்கு என்ன சாப்பாடு போடுறதுன்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு எது போடுறதுன்னு தெரியல, அதுவும் கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.